ஓம் நமச்சிவாய. சித்திரை வசந்தோற்சவம். நம்ம கபாலீஸ்வரரும் அன்னை கற்பகாம்பாலும் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி உள்புறப்பாடு நடைபெற்றது. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இன்றைக்கு சித்ரா பௌர்ணமி. சித்திரகுப்தர் அவதரித்த கதையும் சித்ரா பௌர்ணமி சிறப்புகளையும் வழிபாடு பற்றியும் நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். சித்திரகுப்தரை வணங்கும் துதியை பற்றியும் எளிமையான 4 வரி துதி பற்றியும் அந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். வீடியோ லிங்க் கீழே கொடுக்குறோம். இதோ மகா தீபாராதனை. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. ஓம் நமச்சிவாய.